ஒரு நிமிஷம். I'm doing this YouTube live. ஏன்னா காப்பி நான் லிங்க் பண்ணிடலாம். லிங்க் நான் காப்பி பண்றேன் அதை சொல்லுங்க. காப்பி பண்றீங்களா? இங்க இருந்து எடுத்துறேன். உங்களால அதை எடுக்க முடியுதுங்களா நான் லைவ் பண்ணும்போது? ஆமா மாதாஜி, இதுல வந்து ஸ்கிரீன்ல இருந்து எடுத்துறேன். ஓகே சரி, நோ இஷ்யூஸ். ஓகே எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. யூடியூப் லைவ் வீடியோ வந்து எப்பவுமே இருக்கும். அந்த இஸ்கான் மங்களூரு இதில் போயிட்டு நீங்கள் வந்து தமிழ் என்னோட பேர் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இன்னொரு வாட்டி பார்க்கணும்னு நினச்சா கூட நீங்கள் யூ கேன் டேக் இட். லெட் மீ ஷேர். இன்னைக்கு அத்தியாயம் 7 பக்தி யோகத்தினுடைய முதல் சாப்டர். ஸோ இது வரைக்குமே நம்ம வந்து பார்த்தது கர்மயோகத்தை பார்த்தோம். 6 சாப்டர்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா கர்ம யோகத்தின் மேல ரிலேட்டடாக தான் நம்ம பார்த்தது எல்லாமே. ஸோ இப்போ வந்து இன்னிலேருந்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த 6 சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பக்தி யோகத்தில். ஸோ எப்படி ஒரு நகை பெட்டகம் இருந்தால் கீழே பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாகம் வந்து கர்ம யோகம், அதனுடைய லிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞான யோகம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜுவல் வந்து நம்ம பக்தி யோகம். அந்த மாதிரி ஒரு ஒப்புமையோட நம்ம எடுத்துக்கிட்டு இந்த எப்படி ஒரு பிரெட் சாண்ட்விச் நடுவில் கூட நம்ம வந்து ஜாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் பார்ட்ல எப்படி நம்ம போடுவோமோ அந்த ஸ்வீட்னஸ் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தை குறிக்கிறது. ஸோ உன்னதமான பகுதி பகவத்கீதையிலே பார்த்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் தான். பகவத்கீதையினுடைய சாராம்சம் வந்து சொல்றதே வந்து பக்தி ஒண்ணுதான். ஸோ நீங்க பக்தி பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது தான் வந்து பகவத்கீதையிலே சொல்லி இருக்கிறது. அதனுடைய சாராம்சத்தினுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தி தான். ஸோ நீங்க எந்த யோகத்துல வந்து நீங்க மேன்மையா இருந்தாலும் இறுதியில நீங்க பக்தி யோகம் பண்ணாதான் பகவான் கிட்ட போய் சேர முடியும். இது அந்த பக்தி இல்லாம நீங்க எது செஞ்சாலும் ஒரு வறண்ட அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வறட்சியான ஒரு பகுதியில வந்து நம்ம வந்து எப்படி பயிரை வந்து கல்டிவேஷன் பண்ணுவோம் அது மாதிரிதான். ஸோ அந்த செழிப்பா இருக்க பகுதி பாத்தீங்கன்னாக்கா பக்தியை குறிக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். ஞானம் என்பது அறிவு, அதாவது நாம யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. நான் ஒரு உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஞானம். ஆக்சுவலி நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம், நம்மளுடைய இந்த கான்சியஸ்னஸ், இந்த உணர்வு, ஒரு ஜீவாத்மாவுடைய உணர்வுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பேசுவதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானம் அப்படிங்கிறது இது. ஸோ இந்த முழுமையான அறிவை பற்றி நாம இந்த சாப்டர்ல வந்து பார்க்க போகிறோம். இந்த 7 சாப்டர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு கேட்கறதுக்கு. வில் பி வெரி மச் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்கு போகலாம். ஸோ நான் இன்வொகேஷன் ப்ரேயர் சொல்லிட்டு ஐ வில் ஸ்டார்ட் வித் த செஷன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம இந்த 7th சாப்டர் செஷனுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி 6ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். நம்ம பார்த்தது அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறுதல், அதாவது கர்மயோகம்,
சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம், சந்நியாச கர்ம சந்நியாச யோகம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். ஆனா நம்ம அதாவது ஞான யோகம், அதாவது கர்ம ஞான யோகம் 4th சாப்டர் பார்த்தோம். டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அந்த நிலையில எல்லாம் நம்மளால வந்து மனதை நிலை நிறுத்த முடியவில்லை என்றால் கடைசியில இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் த கர்ம யோகம் என்னன்னாக்கா பிசிக்கல் அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமா தியான யோகம். அதை தான் நம்ம வந்து 6வது அத்தியாயத்துல பார்த்தோம். ஸோ அந்த 8 விதமான ஸ்டேஜஸ் நம்ம பார்த்தோம். யமா, நியமா, ஆசனா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரத்யகாரா, அதுக்கப்புறம் வந்து தியானா, அதுக்கப்புறம் வந்து சமாதி, இன்னும் 2 இருக்கு ஆக்சுவலி. பிராணாயாமா, அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒன் மோர் திங், தாரணா. ஸோ அதாவது ஃபிக்ஸிங் த மைண்ட், பகவானுடைய நினைவுல நம்மள வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. இந்த 8 அங்கங்கள் வந்து இணைப்பு தான் வந்து யோகம் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்றோம். ஸோ ஆசனம், அதாவது பாத்தீங்கன்னா யமா என்பது பாத்தீங்கன்னா வெளிப்புற என்விரான்மெண்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய இதெல்லாமே வந்து நமக்கு சாதகமா வந்து சூழலை வந்து நம்ம அமைச்சிக்கிறது யோகம் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நியமா வந்து நம்ம உள்ளுக்குள்ள நம்ம மனது, இந்த அறிவு, இத புலன்கள், இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துதல். ஸோ ஆமை எப்படி ஒரு கூட்டுக்குள்ள வந்து கட்டுப்படுத்துதோ அந்த மாதிரி வந்து இதெல்லாம் கட்டுப்படுத்துதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ண தூய்மை, பியூரிஃபிகேஷன், அது மிகவும் முக்கியம். அதுக்கப்புறம் ஆசனம் வந்து மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இருக்காம அமைத்து நம்ம வந்து தியானத்திற்கு ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாக்குறது இன்னொன்னு சாப்டர் என்னக்கா, ஒரு நிமிஷம், பிராணாயாமா, அதாவது சுவாச பயிற்சிகள். ஸோ அதையும் வந்து நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பிரத்யகாரா, அதாவது அந்த எல்லா சென்ஸ் ஆர்கன்ஸையுமே கண்ட்ரோல் பண்றது. அதுக்கப்புறம் வந்து தாரணம் என்பது பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ஆஃப்டர் கண்ட்ரோலிங், அதாவது நம்ம இந்த புலன்கள், மனது, இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண பிறகு நம்மளுடைய அதாவது ஃபோக்கஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த 2 புருவ மத்தியக்குள்ள வந்து நம்ம பகவானுடைய எண்ணத்தை நிலைநிறுத்தி அதன் மேல வந்து நம்ம வந்து பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானம் செய்வோம். அந்த இனிஷியல் ஃபேஸ் அதுலயே வந்து கொஞ்சம் ஹையஸ்ட் லெவலா ஸ்டெபிலைஸா போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூஸா பண்ணும்போது அது தியான பயிற்சி ஆகிவிடுகிறது. அதுல ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகிறது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை, பிரம்ம நிலை அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? மனம்தான் வந்து ஒருவனுக்கு மிகப்பெரிய நண்பனும், மிக சிறந்த நண்பனும் கூட, மிகப்பெரிய எதிரியும் கூட ஒருத்தருக்கு வந்து. சோ இந்த மனதை கட்டுப்படுத்துபவனுக்கு அவனே வந்து சிறந்த நண்பன், அதை அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அவனே வந்து மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி யோக பயிற்சியில வந்து முன்னேறிய ஒரு யோகியினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா முழுமை பெறவில்லை என்றார் அவர்கள் எங்கே பிறப்பார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நல்ல கற்றறிந்த ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த செயின்ட்லி ஃபேமிலி இருக்கும் இல்லைங்களா, இந்த பிராமணர் ஃபேமிலியில வந்து பிறப்பார்கள். அவ்வாறு அமையக்கூடிய ஒரு பிறப்பு வந்து மிக அரியதானது. இல்லைன்னா நல்ல செல்வந்தர் வீட்டுல வந்து பிறப்பார்கள் அடுத்த பிறவி என்பது. தோல்வியுற்ற யோகியினுடைய இலக்கு அதுதான். சோ அவர்கள் சிலது காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்க்கத்துல இருந்துட்டு மீண்டும் வந்து ஒரு நற்பிறவியை அடைவார்கள். அப்படிப்பட்ட பிறவி இந்த உலகத்துக்கு வந்த பிறகு மேலும் நன்மைகள் செய்யும் பொழுது அவர்கள் மோட்ச நிலைக்கு அடைகிறார்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். இருக்கிற எல்லா யோகத்திலுமே வந்து சிறந்த யோகம் எதுன்னா பக்தி யோகம். கர்ம யோகத்திலிருந்து பக்தி யோகம், ஞான யோகத்திலிருந்து பக்தி யோகம், அஷ்டாங்க யோகத்திலிருந்தும் பக்தி யோகம். ஸோ நம்ம பக்தி யோகம் போவாமலே நம்மளால பகவான் கிட்ட போய் சேர முடியாது. ஸோ அதை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம வந்து நேத்து நாம பார்த்தது. இன்னைக்கு நாம வந்து ஞான விஞ்ஞான யோகம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். அதாவது கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அவரை பற்றிய ஒரு மகிமையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள், அவருடைய எனர்ஜி, ஆப்புலன்சஸ் சொல்லுவோம், வைபவங்கள், அப்படி அதுல சிலது வந்து இந்த 7th சாப்டர்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் 9th சாப்டர்லயும் பார்ப்போம் நம்ம வந்து. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் பற்றி பேசுறது ஆக்சுவலி, மற்றும் தேவர்கள் வழிபாடு பற்றியும் வந்து நாம வந்து இங்க வந்து பேச போகின்றோம். சோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அத சப்தமோऽध्यायः ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்தமனா பார்த்த
योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तच्छृणु. ஸோ பகவானிடம் இந்த இந்த ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த 4 கைகள் அவங்களுடைய ஃபோக்கஸ் பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து நிலைநிறுத்துவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 கைகளுடைய பரமாத்மா சொரூபத்தை தான் நாம வந்து பகவானை தியானத்தில் நிலைநிறுத்த வேண்டும். ஆக்சுவலி ஏன்னா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடியவர் யாருன்னா பரமாத்மா தான். அந்த சொரூபத்தை நாம வந்து தியானத்தில் வந்து நிலைநிறுத்தி அவர் மேல வந்து பக்தி செலுத்துகின்றோம். சோ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில், அதாவது கிருஷ்ண உணர்வில் லயித்து யோகத்தை பயில்வதன் மூலம் நீ என்னை எவ்வாறு சந்தேகமின்றி அடைய முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. அதாவது பகவானை பற்றிய அந்த ஞானத்தை நாம எப்படி அறிய முடியும் என்பதை வந்து சொல்றாரு. பகவானே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் இந்த பர்டிகுலர் சாப்டர்ல வந்து. சோ எவ்வாறு நாம் அவரை முழுமையாக அறிய முடியும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எஸ். ज्ञानं तेहं सविज्ञानमिदं वक्ष्याम्यशेषतः यज्ञात्वा नेह भूयोऽज्ञातव्यमवशिष्यते. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் நாம யார் என்ற ஞானத்தை கொடுத்திருக்கார் நமக்கு. அதுதான் வந்து நார்மலான அறிவு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானம், அதாவது தெய்வீக ஞானம், அதாவது நமக்கும் பகவானுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் வந்து நாம எல்லாருமே பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்றத வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல பார்த்தீங்கன்னா நாம எல்லாம் பகவானிடம் இருந்து வந்தவர்கள், நாம் எல்லாம் அவருடைய அங்கம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஏன்னா அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. சோ அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் அந்த ஆன்மா. அதனாலதான் நம்ம வந்து அவருடைய அங்கமாக நாம கருதப்படுகின்றோம். நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன், இதனை பற்றி அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இருக்காது. அதாவது இந்த விஞ்ஞானத்தை நீ தெரிந்து கொண்ட பிறகு மேலும் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காதுங்கிறத வந்து பகவான் வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ். मनुष्याणां सहस्रेषु कश्चिद्यतति सिद्धये यदतामपि सिद्धानां कश्चन मां वेत्ति तत्त्वतः. சோ அதாவது 1000 மனிதர்களில் பாத்தீங்கன்னாக்கா யாரேனும் ஒருவன், சஹஸ்ரேஷு மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு, மனிதர்களில் 1000 பேரில் ஒருவர் எதை சித்தையே, அதாவது இந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிந்து பக்குவம் அடைந்தவர்கள், இந்த ஞானத்தை அறிந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடைந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதாவது விஞ்ஞானம் அந்த ஞானத்தை பற்றி அறிந்தவர்கள், நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு, அந்த கனெக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த அதை தெரிந்தவர்கள் வந்து ஒரு பக்குவ நிலையை அடைகின்றார்கள். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காரு. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். சோ அவ்வாறு பக்குவம் அடைந்த 1000 பேர்களில் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரோ ஒருவர் தான் வந்து பகவானை உண்மையாக அறிய முடிகிறது அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து நமக்கு வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ். भूयो भूमिरापो नलो वायुः कं मनो बुद्धिरेव च अहंकार इतीयं मे भिन्न प्रकृतिरष्टधा. எஸ். பாத்தீங்கன்னாக்கா அஷ்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 8 ஜட சக்திகள், பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த 8 ஜட சக்திகள். பூமிர் ஆபோ அனலோ வாயு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்கள். பூமி என்றது பூமி, அதுக்கப்புறம் அனலோ என்பது பாத்தீங்கன்னாக்கா அக்னி, வாயு, காற்று. சோ இந்த மாதிரி மனசு, அகங்காரம், இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாமே பகவான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம் மற்றும் இன்டெலிஜென்ஸ், புத்தி, அகங்காரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த 8 ஜட சக்திகள் ஆக்சுவலி. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாமே இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவை. பகவான் அதனாலதான் அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்தது. பௌதிக உலகமும் அவர்தான் படைத்தார், ஆன்மீக உலகத்தையும் அவர்தான் படைத்தார். ஆனா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது இந்த பஞ்சபூதங்களும் சரி. சோ நம்ம உடலே கூட நம்ம வந்து பஞ்சபூதங்களோட தான் நம்ம சம்பந்தப்படுத்துறோம். வந்து மனது, ஒவ்வொரு உயிர்வாழி அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தி, அதாவது அறிவு, அதுக்கப்புறம்
அகங்காரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் ஈகோ அப்படிங்கிறது வந்து நமக்கு அது ஈஸியா வந்துடுற தன்மை. ஏன்னா நம்ம இந்த 3 குணங்களோட ஐக்கியமானவர்கள். அதனால வந்து எனி டைம் நமக்கு வந்து சட்டுன்னு வந்துடுறது வந்து அந்த பேச்சிலேயே வந்து வந்துரும். அகங்காரம் என்பது கண்டிப்பாக வந்து விடுகிறது. ஸோ இந்த 8மே வந்து பகவான் கிட்ட இருந்ததுதான், அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 7.5. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्. ஸோ நாம எல்லாம் இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்த ஜட இயற்கை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆன்மீக உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்வான ஒரு இடம். இந்த பௌதீக உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாழ்வான இடம் ஆக்சுவலி. ஸோ நம்ம அங்க போய் சேர்ந்தாதான் திரும்பி வரமாட்டோம். ஆனா இங்க இருந்தாக்கா நம்ம திரும்பி திரும்பி இங்கதான் வருவோம், இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கு போவோம், இல்லைன்னா மேல் உலகங்களுக்கு செல்வோம். ஆனா அவர்கிட்ட போய் சேர்றதுக்கான மார்க்கம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கம்மி. எது வரைக்கும் பக்தி மார்க்கத்துல போகாத வரைக்கும் நம்ம திரும்பி இங்கதான் இருப்போம். அதே வந்து பக்தி மார்க்கத்துக்கு போனா மேலும் மேலும் அந்த இதுல வந்து முன்னேறி செல்லும் பொழுது நமக்கு வந்து அவருடைய கருணையால் வந்து நமக்கு வந்து மோட்சம் கிடைக்க வழி இருக்கு. சோ இங்க பாத்தீங்க, எதற்கு அப்பால் வந்து என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அதாவது அவர் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்தை பற்றி கூறுகிறார் பகவான். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை இது உள்ளடக்கியதாகும். ஸோ இதுல இருந்தே நமக்கு ஒண்ணு தெரியறது, நம்ம எல்லாருமே செல்ஃபிஷா தான் இந்த உலகத்துல நம்மளுடைய கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வேலைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுலையுமே ஒரு பற்றுதல். ஸோ அதுல சுய லாபம் அது இல்லைன்னா அந்த வேலையை கண்டிப்பா செய்ய மாட்டோம். பரோபகாரம் என்பது நமக்கு மிகவும் கம்மி. அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ சுயநலத்திற்காக உபயோகிக்க கூடிய ஜீவாத்மாக்களை இது உள்ளடக்கியதாகும். ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல கண்டிப்பா ஒரு சம் பர்சன்டேஜ் ஆஃப் சுயநலம் இருக்கத்தான் செய்கிறது நமக்கு. அததான் வந்து பகவான் வந்து சொல்கிறார். எஸ் 6 வாசிங்க மாதாஜி. एतद्योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृत्स्नस्य जगतः प्रभवः प्रलयस्तथा. எஸ் படைக்கப்பட்டவை பகவானால் படைக்கப்பட்டது இரு உலகங்கள். ஆன்மீக உலகமும் சரி பௌதிக உலகமும் சரி பகவான் தான் படைத்தார். சோ இந்த 2 இயற்கையை சேர்ந்ததுதான் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அதாவது ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பது பகவான் தான் இந்த உலகத்துல. சோ போத் ஸ்பிரிச்சுவல் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே வந்து பகவானுடைய சொரூபங்கள் தான் அப்படிங்கிறத வந்து கிளியரா சொல்றாரு. அதுக்கான ஆதியும் அந்தமும் நான் தான், முதலும் முடிவும் நான் தான் அப்படிங்கிறத வந்து கிளியரா வந்து நமக்கு வந்து சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா ரைட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து புருஷ அவதாரங்கள்ல ஃபர்ஸ்ட் அவதாரம் வந்து கார்னோதய விக்ஷு. நாளைக்கு படிப்பீங்க 8வது பரமத்தலத்தை பற்றி நம்ம டீட்டெயிலா படிப்போம் நாளைக்கு. ஸோ அப்பதான் உங்களுக்கு வந்து எப்படி நம்மளுடைய பிரபஞ்சங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நீட்டா படிப்போம் நாளைக்கு. ஸோ இன்னைக்கு யூ ஆர் ஸ்டார்டிங் வித் தட். ஸோ அவருடைய சுவாசத்திலிருந்தும் சரி, உடலினுடைய அந்த மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள்ல இருந்தும் சரி வரக்கூடிய அந்த காற்று இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்துதான் வந்து அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒவ்வொரு அண்டமும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா 7 14 லோகங்கள் உண்டு. அதை நாளைக்கு நான் பிக்சரைசேஷன்லயே நாங்க வந்து காட்டுவோம். ஸோ அந்த 7 14 லோகங்கள் வந்து எப்படி உருவாகின்றது உள்ள வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு தேங்காய் இருக்கு ஃபுல் மட்டையோடு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த அவுட்டர் பார்ட் பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவம் அப்படின்ட்டு சொல்லுவோம். நம்ம ரொம்ப திக்கான பார்ட், அதை கடந்துதான் நம்ம வந்து விருஜாரவரை கடந்துதான் நம்ம வந்து வைகுண்டத்துக்கே போகணும். ஸோ எவ்வளவு பெரிய கடினமான பாதை தெரியுமா, நம்ம வந்து வைகுண்டத்துக்கு போறது அவ்வளவு சுலபமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எப்படி தேங்காய் மட்டையில பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் இருக்கோ பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கக்கூட ஒரு லேயர், அதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா நார் பார்ட்டு திக்கா இருக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் திக்கான ஒரு ஓடு, அதுக்குள்ள வந்து ஒரு தேங்காய் வந்து ஸ்வீட்டான பாகம், அதுக்குள்ள ஒரு தண்ணி. எப்படி நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு அண்டமா நம்ம அதை கம்பேர் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரிதான் வந்து நம்ம
இந்த ஒவ்வொரு உலகமும் பாத்தீங்கன்னாக்கா 17 லோகங்கள் இருக்கு. சோ இந்த புருஷ அவதாரத்துல முதல் அவதாரம் பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதய விஷ்ணு கிட்ட இருந்து இந்த அண்டங்கள் படைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் வந்து பகவான் உட்புகுந்து இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம அதையும் பார்க்க போகிறோம். எந்த ரூபத்துல இருக்காருன்னாக்கா கர்ப்போதய விஷ்ணு ரூபத்துல இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அவருடைய நாவில வரக்கூடிய அந்த தண்டு, அதுக்கப்புறம் மேல கமலம், அந்த கமலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா உட்கார்ந்து இருக்கிறது, நாவிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறத வந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த தண்டுல தான் பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் இருக்கிறத வந்து நாளைக்கு நான் கோலோக சார்ட்ல காட்டுவேன் நானு. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு உயிர் வாழியினுடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா ஸ்வரூபமாக இருக்கிறது யாருனாக்கா க்ஷீரோதய விஷ்ணு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். அவருடைய வேலை என்னன்னாக்கா நம்மளுடைய வரவு கணக்கு எப்படி வீட்டுல நம்ம வந்து வரவு கணக்கு எழுதுவோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே அவர் எழுதிட்டு உட்காந்துருப்பாரு. நமக்கு தெரியும் நம்ம வந்து இப்ப ஏதோ ஒரு தவறு செய்யறோன்றது வந்து நம்ம சுத்தி இருக்கிறவங்க, நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. சோ ஒரு குட்டி பசங்க கூட பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சின்ன தப்பு செய்யறாங்கன்னாக்கா அம்மாவுக்கு தெரியாது அப்பாவுக்கு தெரியாதுன்னு நினைப்பாங்க. ஆனா கண்டிப்பா பகவானுக்கு தெரியுதுன்றது அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரிதான் பெரியவர்களுக்கும் பொருந்தும். சோ ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கிற இந்த பரமபுருஷ பகவான் பாத்தீங்கன்னாக்கா உள்ள பரமாத்மா ஸ்வரூபத்துல நாம தப்பு செய்யறத கரெக்டா நம்மளுடைய அந்த பாவம் அக்கௌண்ட்ல எழுதி வச்சிருவார் கரெக்டாவே. சோ நாம் என்ன செய்யறோமோ அதுக்கு வந்து நியூட்டன்ஸ் தேர்ட் லா படிச்சிருப்போம் இல்லைங்களா, எவ்ரி ஆக்ஷன் தர் இஸ் அ ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன்ன்ற மாதிரி நாம இங்க வந்து ஆப்போசிட் ரியாக்ஷன் கிடையாது, நாம செஞ்சதே நமக்கு திருப்பி வரும். அதுதான் நம்ம பார்க்கணும். இட் வில் நாட் பி ஆப்போசிட். நாம அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யும்னால் நமக்கு நன்மையே திரும்பி வரும், நாம் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்தால் அதுவே நமக்கு திரும்பி வரும். சோ நம்ம அந்த பாவம் அக்கௌண்ட்ல போயிட்டு டக்குன்னு எழுதி வச்சிருவார். நமக்கு நினைக்கலாம் நம்ம யாருமே பார்க்கல நம்ம இது பண்ணிட்டோன்ட்டு, ஆனா உண்மையிலே உட்காந்து கரெக்டா உள்ளுக்குள்ள பாத்துட்டு இருக்கார் பகவான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோத்தம் சூத்ரே மணிகணா இவ. சோ பகவான் சொல்றாரு அவருக்குன்னு உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது. பகவான் ஆல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம செகண்ட் சாப்டர்ல கூட பார்த்திருக்கோம். அதாவது பகவான் என்றால் என்ன அப்படிங்கிறது, எல்லா வீரமும் எல்லா செல்வங்களும் எல்லா அழகும், அதுக்கப்புறம் எல்லா புகழும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா துறவும், இது எல்லாமே இந்த 6 வகையான இதுல அவர் தான் ஹையஸ்ட் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். சோ அவரை விட உயர்ந்த உண்மை என்பது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். நூலில் நுத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. இங்க பாத்தீங்கன்னாக்கா மேல இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நூலல் எப்படி ஒரு மணி மாலையை வந்து நம்ம எப்படி வந்து முத்து மாலையை வந்து கோத்து வச்சிருப்போமோ அந்த மாதிரிதான் அண்டங்கள் இருக்கிறது. ஆக்சுவலி அவர் படைத்த அண்டங்கள் எல்லாமே இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே அவருடைய சுவாசத்திலிருந்தும் அந்த அவருடைய உடல் நாளங்கள் இருந்து வரக்கூடிய காற்று இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்துதான் இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே படைக்கப்பட்டது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 7.8. ரசோஹமாப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோஹ பிரணவः சர்வவேதேஷு சப்தக்கே பௌருஷம் நிருஷு. சோ இப்போ எந்தெந்த சொரூபத்துல இருக்கிற மாதிரி சிலதெல்லாமே இந்த சாப்டர்லயும் சொல்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 9th சாப்டர்லயும் வந்து ஃபுல்லா படிப்போம் நம்ம. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நீரில் இருக்கக்கூடிய சுவை வந்து நம்ம பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சூரிய சந்திரர்களினுடைய ஒளி, அதாவது லைட், அந்த லுமினஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த வெளிச்சம். வெளிச்சத்தை விட நம்ம என்ன சொல்லணும்னா இதை என்ன சொல்லலாம், ஒரு ஆன்மீக இதுல சொல்லணும்னாக்கா பிரகாசம் அப்படின்னு சொல்லலாம். சோ அதாவது சூரிய சந்திரர் ஒளியினுடைய அந்த பிரகாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். வேத மந்திரங்களில் பிரணவ ஒலியாகிற ஓம்காரமாக நான் இருக்கின்றேன் அப்படிங்கிறது, ஓம்காரனுடைய சொரூபம் கூட பகவான் தான் அப்படிங்கறத வந்து கிளியரா வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். பாத்தீங்கன்னாக்கா பிரணவ சர்வ வேதேஷு, பிரணவத்தினுடைய அந்த இது வேதத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேதங்கள் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் மந்திரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓம் தான். சோ வேதத்தின ஸ்டார்ட் பண்றதே வந்து ஓம் தான். சோ அப்படி இருக்கும்போது அந்த சப்தம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரணவ ஒலியாக இருப்பது சவுண்டு,
அந்த சவுண்டே வந்து ஓம் என்று சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து சொல்லும் பொழுது அந்த ஒலி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை குறிக்கிறது, அந்த சுரூபம் அவருடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆகாயத்தில் வரும் சப்தமாகவும் மனிதரில் இருக்கும் திறமையாக இருப்பதும் நான் தான். ஒரு மனிதனுடைய ஆற்றல், அந்த ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம். ஆகாயத்தில் பாத்தீங்கன்னாக்கா இடி, அந்த இடி இடிக்கும் பொழுது வரக்கூடிய அந்த சப்தம் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் பகவானுடைய ஸ்வரூபம் தான். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 7.8ல இருந்து 11 வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இந்தந்த வடிவமாக இருக்கின்றேன் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ நீரின் சுவை பகவான், சூரிய சந்திரனுடைய ஒளி அந்த பிரகாசம் பகவான் தான், வேத மந்திரங்களில் ஓம் என்னும் அந்த சப்த ஒளியும் வந்து பகவான் தான், ஆகாயத்தில் எழும் அந்த ஒளி, அதாவது பாத்தீங்கன்னாக்க ஒரு இடி இடிச்சா வரக்கூடிய அந்த சப்தமும் பகவானுடைய ஸ்வரூபம் தான். மனிதனின் திறமையாக, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய ஆற்றல், ஸோ ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவருடைய ஆக்ஷன்ஸ் வந்து பண்றாங்க இல்லைங்களா, வாட் எவர் எந்த ஒரு செயலிலுமே ஈடுபட்டு அவர்களுடைய திறனை வெளிப்படுத்துகிறார்கள் அல்வா, அந்த சொரூபமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான். பூமியில வரக்கூடிய இப்ப வந்து மழை வந்தா ஒரு நறுமணம் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மண்ணினுடைய வாசனை, அந்த மண் வாசனையும் வந்து பகவானுடைய சொரூபம். அதே மாதிரி அக்னியில் வரக்கூடிய அந்த வெப்பமும் பகவானுடைய சொரூபம். உயிரினங்களில் வாழக்கூடிய அந்த உயிர், இந்த ஜீவாத்மா கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. அனைத்து சந்நியாசிகள் செய்யக்கூடிய தவங்களில் இருக்கக்கூடிய அந்த தவம் வந்து பகவானை சேர்ந்தது. அந்த ரூபத்துலதான் அவர் இருக்கார். இப்ப நாம கூட வந்து வீட்டுல ஜபம் பண்ண ஆரம்பிச்சோம்னாக்கா அந்த ஜபத்தினுடைய ரூபம் கூட பகவான் தான். இந்த காலத்துல நம்ம தவம் பண்ண முடியாது, அதுக்கு பதிலா ஜபம்தான் பண்ண முடியும். நம்ம செய்யக்கூடிய இந்த ஆஸ்டாரிட்டி, அதாவது இந்த பகவானுடைய கைங்கரியம், இந்த ஜபத்தை வந்து பகவானுடைய சொரூபத்துல வந்து நம்ம வந்து சொரூபமாக நாம காண முடியும். அனைத்து சன்னியாசிகள்ல தவம். அதுக்கப்புறம் எல்லா உயிரினங்களில் பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய மூல விதை, அவர்தான் விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிறத வந்து 9th சாப்டர்ல வந்து நம்ம படிப்போம். சோ நம்ம எல்லாமே எப்படி பிறக்கின்றோம்ன்றாக்கா இந்த ஸ்தூலமும் சூட்சமும் வந்து ஒன்று சேரும் பொழுது வரக்கூடியதுதான் இந்த ஜீவன் வந்து உற்பத்தி ஆகிறது. சோ அந்த விதையளிக்கக்கூடிய தந்தை கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான். புத்திசாலிகளில் இருக்கக்கூடிய அந்த அறிவு, நுண் அறிவு கூட பாத்தீங்கன்னாக்கா வந்து பகவானுடைய சொரூபம். பலசாலிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வலிமையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சொரூபம். சோ காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பலமாக இருப்பதும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம் கூட பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஃபேமிலி பர்சன், கிரகஸ்தா, சோ அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தியனுடைய சொரூபம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து இத்தனை ரூபத்துல இருக்கேன் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய சொல்லுவாரு, இந்த சாப்டர்ல இவ்வளவுதான். சோ இப்போ வந்து நம்ம வந்து இந்தந்த சொரூபத்துல பேசிக் லெவல்ல இருக்கிறது எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருக்கார். எஸ், 12th ஸ்லோகம் வாசிங்க மாதா. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि. எஸ், இந்த பாத்தீங்கன்னாக்கா நம்ம 3 குணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா, ரஜஸ் தமஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டதாக வந்து அவர் படைத்ததுதான் இந்த 3 குணங்களும் ஆக்சுவலி. ஸோ ஏன்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் அதுலதான் அடங்கி இருக்கிறதே. நம்ம சத்துவத்துல இருந்தாக்கா கண்டிப்பா பாவங்கள் கம்மி. ரஜஸ் தமஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பாவத்தினுடைய அளவு வந்து ஜாஸ்தியா இருக்கும். ரஜஸை விட தமஸ் வந்து நிறைய பாவங்கள். சோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய அடுத்த பிரிவை நிர்ணயிக்கிறதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. சோ எந்த உயிர்நிலை இருந்தாலும், சோ பாத்தீங்கன்னாக்கா ரஜஸா இருந்தாலும் தமசா இருந்தாலும் சத்வமா இருந்தாலும், சோ அவர் படைத்த இந்த படைப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே அவருடைய சொரூபங்கள், நம்ம வந்து அவரால் படைக்கப்பட்டதுதான் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் அனைத்தும் நானே என்பதை, அதாவது நாம் எல்லாருமே அவருடைய பார்ட் அண்ட் பார்சல் தான். சோ அந்த இந்த ஆத்ம ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா we have come from him தான், அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் நம்ம. சோ எல்லாமே நான் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். சோ இந்த ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. ஏன்னா அவருடைய உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவை.
எப்பொழுதுமே நித்தியமானவை. நமதுதான் வந்து இந்த உடல் வந்து அழியக்கூடியது, நமது நித்தியமற்றது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். சோ மாறாக அவை எனக்குள்ளே அடக்கம். அதாவது இந்த அண்டம் அழியும் போது எல்லாமே சர்வமும் அவருக்குள்ளே போய் அடங்கிவிடும். சோ பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது நம்ம எல்லாருமே படைக்கப்படுவோம். அது பின்னாடி வர சாப்டர்ஸ்ல படிப்போம். அதே மாதிரி அவருடைய இரவு வரும்போது நாம் எல்லாருமே அழிக்கப்படுவோம். சோ இது வந்து நடக்கக்கூடிய, அப்போ அழிக்கும் போது நாம் எல்லாருமே போயிட்டு அவருக்குள்ளேயே போய் அடங்குவோம். மீண்டும் அது கிரியேட் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லாருமே, ஒரு பிரம்மா வருவார், பிரம்மா நம்மள படைப்பார். இப்படிதான் வந்து இந்த படைக்கும், காத்தல், அழித்தல் இந்த மூன்றுமே நடந்துட்டே இருக்கார் ஆக்சுவலி. எஸ், 13வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ரிபிர் குணமயைர்பாவைரபி சர்வமிதம் ஜகத் மோஹிதம் நாபிஜானாதி மாமேப்யக் பரமவ்யயம். சோ இந்த மூன்று குணங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அவர்களால் வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தான் கண்டிஷன்டு சோல்ஸ். சோ அப்படி இருக்கு, நாம் எல்லாருமே அந்த மூன்று குணங்களோட கட்டுப்பட்டு நாம வந்து மயங்கிதான் இருக்கின்றோம். சோ ஆனால் பகவான் வந்து இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்ற அந்த ஞானம் வந்து நமக்கு தெரியறதே கிடையாது. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு சம்பந்தம் இல்லை, ஆனா அவர் தான் நம்மளை படைச்சார். ஆனா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட குணங்களோட அவருக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து இந்த மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அழிவற்றவர், அதாவது he is unborn, he is eternal அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னை முழு உலகமும் அறியாது. ஆனா இந்த ஞானத்தை அறிந்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனா எல்லாருக்குமே இந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவர்களுடைய புண்ணியங்கள் பொறுத்து தான் நம்ம வந்து சொல்லணும். நீங்க எல்லாம் இந்த பகவத்கீதையை கேட்க வந்திருக்கீங்கன்னாக்கா எங்கேயோ ஒரு சின்ன புண்ணியம் கூட பண்ணினதுனால தான் உங்களால இங்க வந்து கேட்க முடியறது. அதர்வைஸ் இந்த பிராப்தம் என்பது கண்டிப்பாக கிடைக்காது. அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. எஸ். दैवी हेषा गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते மாயாமேதாம் தரந்தி தே. சோ இந்த ஜன இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்குரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். சோ இது பாத்தீங்கன்னாக்கா இந்த கடல்ல பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே இந்த சம்சார சாகரம் இல்லைன்னா இந்த மூன்று குணங்களோட கட்டுண்டு இந்த பௌதீக உலகத்துல பாத்தீங்கன்னா பௌதீக உலகம் என்னும் இந்த பெருங்கடல்ல நம்ம வந்து தத்தளிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா வந்து நாம இதுல இருந்து நம்ம வந்து மீண்டு பகவானுடைய இடத்துக்கு போகணும்னா நாம வந்து பகவானுடைய அந்த பக்தி மார்க்கத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டாக்கா தான் இது ஈஸியா வந்து நம்ம வந்து கடந்து போக முடியும். ஏன்னா பகவானுடைய கருணை இருக்கும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அவருடைய கருணையால நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கின்றது. நாம செய்யக்கூடிய பக்தினால ஈஸியா இந்த கடலை வந்து நம்ம கடந்து செல்கின்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். 17. நமாம் துஷ்கிருதினோ மூடாஹ பிரபத்யந்தே நராதமாஹ மாயையாபக்ருத ஞானா ஆசுரம் பாவ மாஸ்ரிதாஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்க நான்கு விதமாக தீயோர்கள் பாத்தீங்கன்னாக்க பகவானுக்கு என்றுமே சரணடைவதில்லை அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அதாவது பாத்தீங்கன்னாக்க சற்றும் அறிவற்ற மூடர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா they don't have intelligence, அதாவது blind, அதாவது அறியாமையில் உழன்று கொண்டிருப்பவர்கள். மனிதரில் கடைநிலையோரும், அதாவது சூத்ரர்களுக்கன்னா கீழே இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவர்கள். மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அவங்களுக்கு நாலேஜ் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், ஆனா இந்த மாயை உலகத்தோட வந்து கட்டுண்டு இருக்கக்கூடியவர்கள். அசுரரின் நாத்திக தன்மை உடையவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏத்திஸ்ட், பேசிக்காவே கடவுள் என்பவர் இல்லை, பிலசாபிக்கல் தாட், ஸ்பெகுலேஷன் இதுல போகிறவங்க. இப்படிப்பட்ட இந்த 4 விதமானவர்கள் பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான தீயோர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு என்றுமே சரணடைவதே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு மூடர்களுக்கு தெரியறதே கிடையாது. அதாவது துஷ்கிருதினோ அப்படின்றது நம்ம பாத்தீங்கன்னாக்கா அறிவற்ற மூடர்கள். அதாவது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனிதரில் கடைநிலையோர், அதுக்கப்புறம் ஆசுரம் பாவம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 விதமான தீயோர்கள் வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே வந்து சரணடைவதே இல்லை அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா துஷ்கிருத்தினோ என்பவர் பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகள். சோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளனர். ஏன்னா இந்த உலகமே நித்தியானது அப்படிங்கிறது, கடவுள் என்பவர் ஒருவர் இல்லவே இல்லை அப்படின்னு பேசக்கூடியவர்கள். நெக்ஸ்ட் மூடா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா
அதாவது எதுக்காக நம்ம இவ்வளவு கடினமாக உழைக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஞானமே இல்லாம நம்ம வந்து நம்மளுடைய இந்த பொருள் ஈட்டுதல்ல வந்து நம்ம வந்து முழுமையாக ஈடுபட்டு நம்மளுடைய டார்கெட்டை, அதாவது கர்மகாண்டா மோடு, அதுக்கும் கீழே ஏதாவது இருந்தா கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கடினமான உழைப்பு, அதாவது அவங்களுடைய இலக்கு வந்து ஒன்லி மணி, அந்த மாதிரி ஒரு இது பக்தி என்பது இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடர்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அசுரர்கள். சோ பாத்தீங்கன்னாக்கா ராவணன் உலகை வெல்ல விரும்பினான், அவருடைய தவங்கள் இருந்தது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நரதமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூத்திரர்கள்னா கீழே இருக்கக்கூடியவர்கள், சண்டாளர்கள், அதாவது நாயை தின்பவன் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடி பார்த்தோம் ஒரு ஸ்லோகத்துல. ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகவாதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணரையும் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா சமமாக பாவிக்கணும். அனிமல் அதாவது நாயே தின்பவன் அந்த லெவல்ல பார்க்கும்போது எல்லாரையுமே சமமாக சமநோக்கு பார்க்க வேண்டும். அந்த கேரக்டரிஸ்டிக் பார்க்கும்போது நம்ம அதை படிச்சோம். இது வந்து ஜகாய் மதாய் அப்படிங்கிற அந்த சண்டாளர்களுடைய இவங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபுவும் நித்யானந்த பிரபுவும் அவங்களுடைய கருணையால இவங்க 2 பேருமே வந்து பக்தர்கள் ஆகி விடுகிறார்கள். ஆக்சுவலி ராதிகாமாவை இந்த ஸ்டோரி சொல்றேன் நான் ஒரு நாளைக்கு. வில் சி. லாஸ்ட் டைம் ஆல்சோ வி மிஸ் திஸ் ஸ்டோரி, ஜகாய் மதாய் கதை. சோ கடினமான உழைப்பு, ஆனா எதுக்காக உழைக்கிறோம் அப்படிங்கறதே தெரியாம உழைக்கிறது. இந்த 4 விதமான தீயோர்கள் பாத்தீங்கன்னாக்கா என்றைக்குமே வந்து பகவானுக்கு சரணடைவதே கிடையாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறோம். எஸ். சதுர்வித்யா பஜந்தே மாம் ஜனா சக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுரார்த்தார்த்தி ஞானீ ச பரதர்ஷப. எஸ். ஜிக்னாசுரனாக்கா கேள்வி உடையோர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தின் ரிலேட்டடா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. சோ பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான நல்லோர்கள் சதா சர்வ காலமும் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க. யாருன்னாக்கா துயருற்றோர், ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க வந்து பகவான் கிட்ட எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்க, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு போறது உன்னுடைய கருணையால் மட்டுமே முடியும் அப்படின்றத பக்தி செலுத்துவார்கள். அது வந்து ஒரு வகை. 2வது வந்து செல்வத்தை விரும்புவோர், அதாவது நிறைய சம்பாரிச்சு நற்காரியங்கள் செய்யணும், இந்த வேத பாடசாலைக்குள் செய்யணும், அதுக்கப்புறம் வந்து அநாத ஆசிரமங்களுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருக்கக்கூடியவங்க. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டிலையும் வந்து அவங்க இருப்பாங்க. ஆனா செல்வத்தையும் வந்து அதாவது செல்வத்தையும் சம்பாதிக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் சரி. கேள்வியுடையோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய கொஷின்ஸ், நிறையவே வந்து ஸ்பிரிச்சுவல் கொஷின்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தொண்டு செய்வார்கள். அதுக்கப்புறம் பூர்ணத்தின் அறிவை தேடுவோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் ட்ரூத், அதாவது முழுமையான உண்மை, பகவான் தான் முழுமையான உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அப்படி அந்த அறிவை பற்றி தேடுவது. அப்படிப்பட்ட இந்த 4 விதமான நல்லோர்கள் வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே தொண்டு செய்கிறார்கள் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். இங்க பாத்தீங்கன்னாக்கா கஜேந்திர மோக்ஷம் என்பது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி. சோ இவங்க 2 பேருமே வந்து முற்பிறவியில, இந்த முதலையும் சரி இந்த கஜேந்திரனும் சரி முற்பிறவியில வந்து ஒரு அரசர்கள் தான். ஒரு சாபத்தினாலதான் வந்து இவர் இந்த அரசர் பேர் எனக்கு இப்ப சட்டன் ஞாபகம் வரல. சோ அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாபத்தினால வந்து இந்த யானையாக அவர் வந்து பிறவி எடுக்கின்றார். அவர் வந்து சோ அந்த யானையிலேயே பாத்தீங்கன்னாக்கா he will be the chief elephant. சோ அந்த யானைகள்லயே வந்து சோ தெரியாம வந்து அந்த காலை வந்து இந்த முதலை வாயில வந்து மாட்டிடுறது. அது கஷ்டப்பட்டு, ஏன்னா அந்த அரசராக இருக்கும் பொழுது அவர் வந்து பகவானுடைய பக்தனாக இருந்தார் ஆக்சுவலி. சோ அந்த கஷ்டமான சூழ்நிலையிலுமே பகவானை நினைத்து வந்து அவர் ப்ரே பண்ணும் பொழுது பகவான் வந்து ரட்சிக்கிறார். அந்த முதலையும் வந்து கொன்று அவருக்கும் மோட்சம் வந்து கொடுக்கின்றார். அதுதான் கஜேந்திர மோட்சம் என்பது. சோ இவங்களும் ஒரு சாபம்தான், இந்த முதலையும் வந்து ஒரு சாபம்தான். அது பகவானால் வந்து அந்த பாவ விமோசனம் வரணும்ன்ற இருக்கு. சோ எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு, சாபங்கள்லயும் ஒரு காரணம் இருக்கு. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இது திரௌபதிக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் கொடுத்தது வந்து வஸ்திரதானம். அதுக்கு சுகதேவ் கோசாமியினுடைய ஜனனம் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தாயார் வயிற்றுல வந்து 12 ஆண்டுகள் இருந்ததாக சொல்வார்கள். ஆக்சுவலி அவரு வெளியில வந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா டைரக்டா வந்து காட்டுக்கு போய் சன்னியாசத்துக்கு போயிட்டார். அவருக்கு இந்த நாட்டுல இருக்கவே அவருக்கு பிடிக்கல அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த பொருள் உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா
நம்ம வந்து இந்த 3 குணங்களோட பந்தப்பட்டு விடுகின்றோம். அதனாலதான் அவர் வந்து அப்படி ஆனாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட இருந்து அந்த அவர் இறப்பதற்கு 7 நாட்கள் முன்பு ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே கேட்கிறார். பகவானுடைய லீலைகளை பற்றி அவர் வந்து கேட்கிறார் அந்த லாஸ்ட் 7 நாள். சோ இதுதான் வந்து அந்த சீனு. அதுக்கப்புறம் துருவ மகாராஜுக்கு வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பாஞ்சஜன்யத்துல வந்து அவருடைய ஆசீர்வாதம் செய்யறதுதான் இது. சோ அவருடைய தபஸுக்கு வந்து இது பண்ணி மெச்சி பகவான் வந்து அவருக்கு அருள் பாலிக்கிறது தான் இது. நெக்ஸ்ட் ராமருக்கு வந்து ஹனுமன் வந்து லங்கைக்குள்ள போய் ஹெல்ப் பண்றதுதான் இந்த சீன் ஆக்சுவலி தாஷியனாக. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சுத கோஸ்வாமி நைமிஷரண்யம் இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோ பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்கதான் வந்து தொடங்கும். இந்த சுத கோஸ்வாமி வேற யாருமே கிடையாது, சுகதேவ் கோஸ்வாமியினுடைய சிஷ்யர். சோ அவர் வந்து பாகவதத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு எல்லாமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படிதான் நம்ம வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து படிப்போம். முனிவரின் கேள்விகள் 5 கேள்விகள் வைப்பார்கள், அதுக்கான பதில்கள் எல்லாமே கொடுப்பார். பாகவதம் படிக்கும் பொழுது இது உங்களுக்கு தெரிய வரும். சோ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா கேள்வி உடையவர்கள், அதுக்கப்புறம் வந்து பக்தி செலுத்துபவர்கள், இந்த மாதிரி 4 விதமான நல்லோர்கள் வந்து பகவானுடைய தொண்டுல எப்பவுமே ஈடுபட்டு இருப்பாங்க அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். 17th ஸ்லோகம் வாசிங்க. तेषां ज्ञानी नित्ययुक्त एक भक्तिर् विशिष्यते प्रियो हि ज्ञानिनोत्यर्थमहं स च मम प्रियः. ஸோ இவர்களில் இப்படிப்பட்ட இந்த 4 பேர்களில் பாத்தீங்கன்னாக்கா முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து சொல்றாரு. ஏனெனில் அவனுக்கு எனக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் ஆகின்றான். சோ பகவானுக்கு அவரை பிடிக்கும், அவருக்கும் பகவானை பிடிக்கும். அதுதான் வந்து ரீசன் ஆக்சுவலி. சோ ஒரு இந்த ஞானம் கலந்த பக்தி வந்து எப்போதுமே ஹையஸ்ட். சோ வெறும் பக்தியை விட ஞானம் கலந்த பக்தி இட் இஸ் த சூப்பர் மோஸ்ட். ஏன்னா நம்ம என்ன செய்யறோன்றத வந்து தெரிஞ்சுட்டு செய்வோம். சோ பிளைண்டா செய்யறதுக்கும் வந்து என்னைக்குமே வந்து வேல்யூ உண்டு, பக்திக்கு என்னைக்குமே வேல்யூ உண்டு. ஆனா அத எதுக்கு செய்யறோம்னு தெரிஞ்சுட்டு செய்யறோம் பாருங்க, அப்ப இன்னும் வந்து அந்த பூர்ணத்தினுடைய அறிவை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு செய்யும்போது அதுல இன்னும் விசேஷம் ஆக்சுவலி. சோ அதுதான் மிக முக்கியமான ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. 19th வாசிங்க மாதாஜி. बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेवः सर्वमिति स महात्मा सुदुर्लभः. நாம நிறைய பிறவிகள் கடந்து வந்திருக்கோம், இனிமேல எத்தனை பிறவி எடுப்போன்றது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு அறிவுடையவன் பாத்தீங்கன்னாக்கா பற்பல பிறவிகள் கடந்த பின்பு உண்மையான அறிவுடையவன் பாத்தீங்கன்னாக்கா எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது நம்மளுடைய பரமபுருஷ பகவான் தான் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சின்று அவருக்கு சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து சொல்றார். அரிதான சுதுர்லபா அப்படிங்கறது வந்து வெரி ரேர் அப்படிங்கறத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். எஸ் कामैस्तैस्तैर्हृतज्ञानाः प्रपद्यन्तेऽन्यदेवताः तं तं नियममास्थाय प्रकृत्या नियता स्वया. சோ இந்த புவி வாழ்க்கையில பிறந்த பிறகு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள் பக்தி என்பது நமக்கு மிகவும் தேவையான ஒன்று, அதாவது அத்தியாவசியம், மேண்டேட்ரி. ஆனா ஒருவர் கடவுள் பக்தியே இல்லாம போனாங்கனாக்கா அவங்க வந்து இந்த புவி வாழ்க்கையில இருந்து அவங்களுக்கு மோட்சமே கிடையாது ஆக்சுவலி. ஆனா எல்லாருக்குமே வந்து பகவான் வந்து மோட்சகதி அடையணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம். அதனால்தான் நம்ம எந்த கடவுளையுமே கும்பிடலன்னா கூட அட்லீஸ்ட் அவர் உள்ளுக்குள்ள பரமாத்மா சுரூபத்துல இருந்துட்டு நமக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேவதை மேலேன்னா நம்ம பக்தி செலுத்தணும் அப்படின்ட்டு அவர் நமக்கு உள்ளுக்குள்ள நம்மளை வந்து இன்வோக் பண்றாரு ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி பற்பல பிறவிகள் ஒரு பிற தேவர்களை எல்லாம் வணங்கி கடைசியில பாத்தீங்கன்னாக்கா பகவானையும் வணங்கி அதுல எத்தனை பிறவி எடுப்போம் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஃபைனலா மோட்சகதி அடைஞ்சு பகவான் கிட்ட நம்ம போகிறோம். சோ யாரையுமே வந்து நம்ம வந்து வணங்காம வந்து கண்டிப்பாக நமக்கு மோட்சம் என்பது கிடைக்காது, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஜட ஆசைகள்னால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான். தேவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து என்ன ஃபெசிலிட்டி வேணுமோ அதை வந்து செய்யக்கூடியவர்கள் தான். நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பூஜைகள் யஜ்ஞங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதெல்லாம் அவர்களை போய் சேர்ந்தாலும் அதுல அவங்க மகிழ்ந்து நமக்கு வந்து
திருப்பியும் வந்து அவங்களுடைய சந்தோஷம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா நமக்கும் வந்து நன்மையை அவர்கள் அளிக்கிறார்கள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாடு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். இவ்வாறு அவர்கள் பின்பற்றுவதற்கு மூல காரணம் கூட பகவான் தான். ஏன்னா பகவானை வணங்காதப்போ அட்லீஸ்ட் பிற தேவர்களையாவது வணங்கணும்ன்ற அந்த மனசுல இருந்து பகவான் நமக்கு செய்கிறார் பரமாத்மா சுரூபத்துல இருந்து. எஸ் 21 வாசிங். यो यो यां यां तनुं भक्तः श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां தாமேவ விததாம்யஹம். அதேதான் வந்து இந்த 21 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறது. எல்லோரது இதயத்தில் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். அதாவது ஷீரோதய விஷ்ணுவாக இருப்பது நம்மளுடைய பகவான் தான். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். சோ நம்ம யாரையுமே வணங்காம போனா கூட ஒரு குறிப்பிட்ட தேவதை மேல நமக்கு வந்து அட்லீஸ்ட், ஏன்னா நம்ம வந்து பக்தியில இருந்தாதான் பகவான் கிட்ட போக முடியும். அதுக்காக தான் அவர் மெயினா வந்து இத பண்ணுவார். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்து அவர்கிட்ட போய் சேரணும்ன்றதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அதுக்கான மார்க்கத்துக்கு தான் அவர் என்னைக்குமே வந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 22 சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ்தஸ்யாராதனமீஹதே லபதே ச ததத் காமான் மயைவ விஹிதான் ஹிதான். நாம ஒரு குறிப்பிட்ட தேவதையை வணங்கும் பொழுது நமக்கு அது அவர்கள் மீது பக்தி செலுத்தி நாம அவங்களுக்கு பூஜைகள் செய்யும் பொழுது நமக்கு பலன்களும் நம்ம எதிர்பார்த்த பலன்களும் வருகிறது. ஆனா உண்மையிலே வந்து நாம செய்யக்கூடிய பக்தி இன்டைரக்டா பகவானை தான் போய் சேருகிறது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அவர்களுடைய கருணையால் வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்து தான் வர்றது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நன்மைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும் அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்றார். ஆக்சுவலி Yes, 23. அந்தவத்து பலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. சோ நம்ம பிற தேவர்களை வணங்கும் பொழுது இந்த தேவர்கள் எல்லாமே இந்த பூ உலகுக்கு மெட்டீரியல் வேர்ல்ட் ரிலேட்டடான சம்பந்தப்பட்டவர்கள் தான். சோ நாம வந்து அவர்களை வணங்கும் போது இங்க நாம சர்வை ஆகிறதுக்கான நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பலன்கள் எல்லாமே அவர்களுடைய அருளால் நமக்கு கிடைக்கிறது. ஆனா அவர்களையே நம்ம கடைசி வரைக்கும் வணங்கிட்டே இருந்தோம்னாக்கா திரும்பி திரும்பி இந்த உலகத்துக்கு நம்ம வந்துட்டேதான் இருப்போம். நம்ம வந்து சோ உண்மையிலேயே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானை வணங்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவான் இடத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்புவது கிடையாது. அதனால நம்மளுடைய இலக்கு என்னன்னாக்கா பகவானுடைய அந்த வைகுண்டத்துக்கு போகணும்ன்றதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கிறது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வணங்குபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அத்தகைய மக்களுடைய பலன்கள் பாத்தீங்கன்னாக்கா தற்காலிகமானது. ஏன்னா இந்த உலகமே வந்து டெம்பரரி தான். நாம் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலமே வந்து டெம்பரரி. அதுக்கான பலன்களும் வந்து டெம்பரரி. நீங்க எந்த ஒரு என்ஜாய்மெண்ட் எடுத்துக்கோங்க, கஷ்டம் எடுத்துக்கோங்க, எல்லாமே நமக்கு டெம்பரரி தான். ஒரு சிறிது காலம் வரைக்கும் தான் நம்ம அதெல்லாமே நம்ம வந்து அனுபவிப்போம். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அது நம்மளை விட்டு சென்று விடும். அதே மாதிரிதான் பலன்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறிது காலம் வரைக்கும் தான். நம்ம கண்டினியூஸா கடவுள் கிட்ட போய் வேண்டிகிட்டே இருந்தாதான் அந்த கண்டினியூஸ் வந்து நமக்கு நடந்துட்டே இருக்கும். ஆனா வந்து அந்த பலன்கள் எதிர்பார்த்து நம்ம செயல்கள் செய்யவே கூடாது. ஏன்னா நாம திரும்பி திரும்பி இங்கேதான் வரணுமா அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து நாம ஏன் கஷ்டப்படணும்? இது ஒரு துக்க ஆலயம் அப்படிங்கறத வந்து நம்ம பின்னாடி வரக்குள்ள ஸ்லோகத்துல படிப்போம். சோ இங்க வரணும்னு நினைச்சா மட்டுமே நம்ம தேவர்களை வணங்கலாம். ஆனா நம்ம இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது நம்ம பகவானை வணங்குவது மிகவும் உத்தமமான காரியம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். அவ்யக்தம் வ்யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிற அந்த இது வந்து அக்செப்ட் பண்ணாத ஒரு மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த உலகத்துல வரும்பொழுது அவரை ஒரு சாதாரண மனிதராகவே கருதுகிறார்கள். ஆக்சுவலி உண்மையிலே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உடலும் ஆன்மாவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னை பக்குவமாக அறியாத மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்று அருவமாக இருந்ததாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி எனர்ஜி,
அதாவது தோன்றாத அருவமாக, அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது நம்ம எங்கேயுமே இந்த பிரபஞ்சத்துல தோன்றாத அருவம் எல்லா இடத்துலயுமே இருக்கார் பகவான், நம்மளால கண்ணில் பார்க்க முடியாது. அதுதான் வந்து தோன்றாத அருவம். சோ இப்பொழுது ஏதோ நான் வந்து ஏதோ புதுசா உருவத்தை ஏற்றிருப்பதாக அவர்கள் அறிகிறார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்வானதுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார்கள். அதாவது அவருடைய வைகுண்டத்தை பற்றியும் கோலோகாவை பற்றியும் அவர்களால் அறிய முடியாது அப்படிங்கிறத பத்தி நம்ம பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றார். ஆக்சுவலி நாஹம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜவமவ்யயம். சோ பகவானை பற்றிய ஞானம் இல்லாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாமே அறியாமை என்னும் அந்த இதுல வந்து மூழ்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பகவான் எங்கே இருக்காருன்னா அவங்களுடைய எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதே கிடையாது. பகவான் எப்பொழுதுமே நித்தியமானவர், எப்பொழுதுமே வந்து இருப்பவர் அப்படிங்கறத வந்து அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. நெக்ஸ்ட் 26th ஸ்லோகம். வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. சோ பகவானுக்கு முன்னாடி நடந்தது என்னன்னு தெரியும், இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறதுன்றதும் அவருக்கு தெரியும். எல்லாமே தெரியும். கலியுகத்துல கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கல்கி அவதாரமா வந்து எல்லாத்தையுமே வந்து அழிவு என்பது உண்டு, அது நமக்கு தெரியும். இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஃபியூச்சர்ல என்ன நடக்க போறதுன்றது அவருக்கு மட்டும் நல்லா தெரியும். சோ எல்லா ஜீவாத்மாக்களையும் அவர் அறிவார். ஆனால் அவரை தான் நமக்கு தான் அவரை தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு ஜீவாத்மா, அதாவது அந்த ஜீவாத்மாவுடைய ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கிறது பரமாத்மா தான். அவர் நம்மளை என்னைக்குமே பார்த்துட்டு தான் இருக்கார். நாம தான் அவர் பக்கம் திரும்பி பார்க்கறதே கிடையாது. சோ எல்லாருக்குமே அவர் வந்து இருந்தாலும் அவர் இருக்கிறத வந்து நம்மளால அறிய முடிவதில்லை. ஏன்னா அந்த ஞானம் என்பது நமக்கு இல்லை. சோ அது தெரியற வரைக்குமே நமக்கு வந்து கஷ்டம். ஆனா ஒன்ஸ் பரமாத்மா சொரூபத்துல நம்ம உள்ளுக்குள்ள இருக்காரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக நம்ம வந்து அவரை அடைவதற்கான அந்த மார்க்கத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளை தயார்படுத்திட்டு அதுக்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். எஸ் 28. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடப்ருதாக. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா முற்பிறவிலும் போன பிறவினுடைய தொடர்ச்சி, அதுலதான் நம்மளுடைய குணங்களும் சேர்ந்திருக்குன்றத நம்ம படிச்சிருக்கோம். சோ முற்பிறவிலும் இப்பிறவிலும் நமக்கு நம்மையே அறியாம செய்த பாவ காரியங்கள் புண்ணிய காரியங்கள் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி பகவானை பற்றி இந்த ஞானத்தை அறிந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள், அதாவது இருமை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை வந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்களது மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியில் ஈடுபடுவார்கள் அப்படிங்கிறத வந்து கிளியரா சொல்லியிருக்கார் சார் பகவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம போன பிறவியினுடைய பெண்டிங் கர்மங்களையும் நம்ம கஷ்டப்படுறோம். இந்த பிறவிலும் நம்ம தெரியாம செய்த பாவங்களுக்கான அந்த இதுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அனுபவிக்கத்தான் வேண்டும். புண்ணிய காரியங்கள்னால நமக்கு வந்து நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனா இந்த ரெண்டுமே வந்து நம்ம வந்து ஜீரோ பேலன்ஸ் பண்ணணும். புண்ணியங்களை எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பிச்சு பாவத்திலிருந்து விடுதலை அடையணும்னா நம்ம பக்தியில மனதை நிலைநிறுத்தி அதாவது தெய்வ காரியங்கள்ல நம்ம வந்து கைங்கரியத்துல ஈடுபட்டு சோ அந்த இருமையையும் நம்ம ஜீரோ பண்ணணும். சோ அப்படி வந்து கிளியர் பண்ணும்போது ரெண்டு பேலன்ஸையும் ஜீரோ பண்ண பிறகு நாம வந்து பகவானுடைய அந்த பக்தி தொண்டுல வந்து ஈடுபட்டு இருந்தா மட்டுமே அந்த செயலை பண்ண முடியும், அந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். சோ அப்படி செல்பவர்கள் பகவானுடைய திருநாட்டிற்கு செல்வதற்கான மார்க்கம் கிடைக்கிறது. அது நெக்ஸ்ட் வர ஸ்லோகத்துல பார்க்கலாம். சாதி பூதாதிதைவம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹோ பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. சோ ஒருவர் பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை பற்றி தெரிந்தவர்கள், அவர்தான் ஆதி புருஷர். அவர்கிட்ட இருந்துதான் சகல தேவர்களும் 30 கோடி தேவர்களும் வந்தார்கள்.
பிரம்மாவை படைத்தவரும் அவரே, சகல தேவர்களையும் படைத்தவர் அவரே, இந்த பௌதீக தோற்றத்தும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்தவர் அவர்தான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே தெரிஞ்சின்றவங்க. எல்லா யாகங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வராக இருப்பவரும் அவர்தான். நம்ம செய்யக்கூடிய எல்லா யக்னங்களுடைய அவிர்வாகங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தான் நம்ம வந்து சமர்ப்பிக்கின்றோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ என்னை பற்றி அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், சதா சர்வ காலமும் பக்தி உணர்வில் இருக்கக்கூடிய அத்தகைய பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா மரண நேரத்தில் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைக்கக்கூடிய, அதாவது அவரை காண முடியும், இல்லை என்றால் அவரை பற்றிய நினைவு கண்டிப்பாக அவர்களுக்கு நிலைத்திருக்கும். நாம இறக்கும் பொழுது என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அடுத்த ஜென்மமே. சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஸ்லோகங்கள் பின்னாடி வரும், அதை நம்ம பார்ப்போம். சோ இதோட இந்த பர்டிகுலர் சாப்டர் முடிஞ்சது. சோ நம்ம வந்து இறக்கும் இதே வந்து நெக்ஸ்ட் சாப்டருடைய ஸ்டார்டிங் பாயிண்டா வரும். எப்படி அவர்கள் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினா அர்ஜுனர் வந்து கேட்க ஆரம்பிப்பார். ஆக்சுவலி இதனுடைய கண்டினியூவேஷன் தான் அது. சோ கிருஷ்ண பிரபு ஸ்ரீமத் பகவத்கீதா உபநிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோ அத்தியாயः. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ணா பிரபு. சீதாராமன் பிரபு, நீங்க இது மகாமந்திரத்தினுடைய இது சொல்லிடுறீங்களா? எல்லாரும் தயவு செஞ்சு போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த பிராணயாமாவுக்கும் மகாமந்திரத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து நம்ம சீதாராமன் பிரபு வந்து இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சோ கிருஷ்ணா பிரபு அதுக்குள்ள ஒரு இந்த போல் போட்டுருங்க, அவர் அதுக்குள்ள ரெடி பண்ணி. அப்படியே மாதாஜி. சரி, ஓகே, அந்த போலே போட்டுடலாம். நான் இது சாண்டிங் ரிலேட்டட் போடலான்னு பார்த்தேன். ஓ, சாண்டிங் கூட போடுங்க. எல்லாருமே இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. நீங்க எத்தனை வாட்டி நீங்க வந்து எத்தனை சுற்றுக்கள் பண்ணுகிறீர்கள் அப்படிங்கறத வந்து கண்டிப்பாக போடணும். இது வேணா ரெண்டாவது கேட்கலாம் மாதாஜி. அந்த போல முடிச்சிட்டு ரெக்கார்டிங் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ரெண்டாவது என்ன பண்ணிக்கலாம். சரி, இதை ஸ்டாப் பண்றேன். ரெண்டாவது இது முடிக்கட்டும். எல்லாரும் எதை போட்டுட்டு இருக்காங்க. they are doing. அதான் இது போட்ட பிறகு பிராணாயாமம் போறது நல்லா இருக்கும். அதே போடுங்க. அப்பதான் வந்து அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் கூட அவங்களுக்கு தெரியும். இது யாரெல்லாம் வந்து இன்னும் சூப்பர் 16 ரவுண்டுக்கு மேல கூட பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கிரேட் டிவோட்டீஸ். 16 சுற்றுக்கள் 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க தயவு செஞ்சு கிருஷ்ணா பிரபு அவங்க யார் யாருன்ட்டு கொஞ்சம் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட சொல்லுங்க. போட்டுட்டு அவங்களுடைய டீடைல்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்ரத்தாவன் பண்ணும்பொழுது இது நம்ம பிரபுக்கு வந்து கொடுக்கறது, இன்புட் கொடுக்கறது மிகவும் நல்லது. ஸோ 16 ரவுண்ட்ஸ் டெய்லி பண்ணக்கூடியவர்கள், இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ ஓகே, இன்னும் 66%. கொஞ்சம் எல்லாரும் ஃபாஸ்டா பண்ணிடுங்க. ஐ எம் ரிக்வெஸ்டிங் யூ. 2 minutes கொடுங்க போறோம் பிரபு. ஓகே மாதாஜி. சிக்ஸ்த் குவிஸ் லிங்க் நாளைக்கு காலையில போடுறோம். 6th and 7th ரெண்டுமே சேர்த்து போடுறோம் நாளைக்கு. 29 பேர் இன்னும் ஸ்டார்டே பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் இந்த பிராணாயாமாவுக்கும் மகாமந்திரத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு தெரிஞ்சின்ற பிறகாவது நீங்க அட்லீஸ்ட் ஒரு மாலை வந்து இந்த மகாமந்திர ஜபத்தை நீங்க செஞ்சா உங்களுக்கு தான் நன்மை. ஒரு சுற்று பாத்தீங்கன்னாக்கா 39 பேர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஸ்ரத்தாவன் ஃபார்ம் அனுப்புறேன். ஸோ அந்த ஃபார்ம்ல வந்து நீங்க ஃபில் பண்ணணும். நாளைக்கு வந்து அந்த ஃபார்ம் வந்த பிறகு ஐ வில் கிவ் எ டெமோ. ஸோ அந்த டெமோ கொடுத்துறேன் நான், அதை நீங்க ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஸோ ஒரு மாலை செய்யக்கூடியவங்க மினிமம். ஸோ அதுக்கு மேல செய்யறவங்க எல்லாருமே எத்தனை ரவுண்டுன்றதை நீங்க போட்டுடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா 39, 44, 47, 48, 50, 60 பீப்புள் அட்லீஸ்ட் ஸ்ரத்தாவனுக்கு ரெடியா இருக்காங்க. இங்கே தெரியறது. அட்வான்ஸ் கோர்ஸுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கூட இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும். ஸோ ஒரு ரவுண்டு பண்ணாதான் அட்வான்ஸ் கோர்ஸ். ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? ஸ்டாப் ஷேரிங். நான் ஷேர் பண்ணட்டுமா? ஷேர் பண்ணுங்க. ஓகே.
துளசி மாலையிலே பண்ணணும்ட்டு இல்ல. யூ கேன் டூ எனி மாலா எக்ஸப்ட் ருத்ராட்சம். That's it. ஆரம்பிக்கலாம் மாதாஜி. Yes, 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 Prabhu. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியாது. தெரியுதா? தெரியுது, சூப்பரா தெரியுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா டியோட்டிஸ், பிரணயாமம் மற்றும் மகாமந்திரம் பற்றி ஒரு ஒப்பீடு. கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த நீங்க மகாமந்திரம் சுற்று சொல்றத பத்தி இன்னும் கொஞ்சம் பேர் இன்னும் இறங்காம இருக்கீங்க. நீங்க இது இந்த பிரசன்டேஷன் பார்த்த பிறகு நீங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாயிடுவீங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி சொன்ன கிளாஸ்ல இருந்தே போகலாம். கிருஷ்ணர் அடையிறதுக்கு கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இந்த அஷ்டாங்க யோகத்துலதான் வந்து யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் இதெல்லாம் வருது. இதுல பிரணயாமம், மூச்சு பயிற்சி, இதை பத்தி தான் நம்ம இது அஷ்டாங்க யோகத்துல ஒரு பகுதி. நம்ம இதெல்லாம் தாண்டி போகணும்னு நிறைய இருக்குது. அட்லீஸ்ட் இது ஒண்ணுனாலும் நம்ம ஒழுங்கா பண்ணலாம். இந்த ஆதாரம் பகவத்கீதையிலிருந்து 4.29. அபானே ஜீஸ்வதி பிராணம் பிராணே பானம் ததாபரே பிராணா பான கதித்ருவா பிரணாமாய பரணவய ஆபர நிதாயகர பிராணன் புராணஸ் ஜீவதி. இந்த மன்னிக்கவும், எனக்கு சான்ஸ்கிரிட்டை விட தெரியாது, முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இதுல என்னன்னாக்க, சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும். உச்சுவாசம்னா என்ன, வெளிச்சுவாசம்னு என்னன்னு நம்ம இதுல பார்க்க போறோம். நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதி நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றனர். இது வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயம். இன்னொரு ஆதாரம் அதுலயே வந்து இந்த பொருளுரை என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சியை பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். பெண்களை அடக்குவதற்காகவும் ஆன்மீக உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலைகள் ஒரு சேர பயிலப்படுகிறது. உள்மூச்சு என்ன, வெளிமூச்சு என்னங்கிற 5 விஷயத்தை பார்க்க போறோம். கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க, கும்பக யோகத்தை போன்ற யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். இந்த பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம வாழ்வு காலத்தை எப்படி நீட்டிக்க போறோங்கிறத இதுல பார்க்க போறோம். அடுத்தது ஆதாரம் திருமந்திரம். ஏறுதல் பூரகம் ஈரட்டு வாமத்தார், ஆறுதல் கும்பகம் 64, ஊறுதல் 32 ரோசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகம் ஆமே. திருமூலர் எழுதியிருக்காரு. ஏறுதல் அப்படின்னாக்க இந்த வார்த்தைகள் அழகான வார்த்தை இல்லையா, எல்லா அர்த்தமும் அடங்கியிருக்கு. ஏறுதல்னாக்க உள்மூச்சு இழுத்தல், அதுக்கு பூரகம்னு பேரு. ஈரட்டுனாக்க 2-16 மாத்திரைங்கிறது ஒரு எழுத்த உச்சரிக்கிற இது, அது 16 மாத்திரை. அடுத்தது ஆறுதல் கும்பகம். ஒரு கும்பம் வந்து தேங்காய் மேல வச்சுட்டா எப்படி இது அடக்கமா இருக்குமோ அது மாதிரி மூச்சை இழுத்து உள்ள அடக்கி வச்சுக்கிறது கும்பகம். அது வந்து 64 மாத்திரையை அடக்கி வைக்கணும். ஊறுதல் அதை ஏறுதல்னு சொல்லுவோம். ஊறுதல்னா மெதுவா ஊறுதலே, அது மாதிரி மூச்சு இழுக்கிறது வேகமா இழுக்கணும், மூச்சை விடுறது மெதுவா பாம்பு ஊறுற மாதிரி வெளியே விடணும். அது 32 மாத்திரை அளவு. அதாவது இது 8 மாத்திரை மூச்சு எடுத்து 32 மாத்திரை மூச்சை வெளியே விடணும். ஆனா உள்ள அடக்கி வைக்கிறது 64 மாத்திரை அடக்கி வைக்கணும். மாறுதல் ஒன்றுங்கன்னு விஜயமாவனே 2, அதாவது சூரியகலை சந்திரகலை, இந்த ரைட் நாசில் லெஃப்ட் நாசில் வந்து மாத்தி செய்யணும். இதுதான் இது பிரணயாமம் சொல்றாரு. இதுக்கு இடையில வந்து பிரணயாமம் வந்து பண்றதுனால என்ன இது, இதுல மேலே சொல்லிருக்காங்க இல்லையா, உயிர் வளர்க்கறத பத்தி சொல்லியிருக்காங்க. வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன, எனவே இதுல முக்கியமா வந்து உடல் போனால் அறிவும் போய்விடும். பொதுவா உடல் இருந்தால் உயிர் இருக்கலாம், அறிவும் இருக்கும். அதனால உடல் ரொம்ப முக்கியம். இந்த அறிவை வச்சு இது பண்றதுக்காக உடலை வந்து ரொம்ப முக்கியம். இதுல பர்டிகுலரா இந்த சொல்லியிருக்கிற வந்து திருமூலர் வந்து 3000 வருஷம் வாழ்ந்திருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு செயல் எழுதிட்டு அவர் தியானத்துல ஆழ்ந்துருவார். எப்படி 3000 வருஷம் வாழ முடியும்? இது நம்ம கேட்கறது கட்டுக்கதை மாதிரி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சித்தர்களும் 300, 400, 500 வருஷங்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு காரணமே இந்த பிரணயாமம் தான். எப்படி அந்த உயிரை நீட்டிக்கிறாங்கிறத பார்க்கலாம். பொதுவா வந்து
நம்ம வீட்டுல என்ன சொல்லுவோம், இன்னொரு பாடல் கூட இருக்கு. மண்கலங்கள் வீழும்போது மேலும் மேலும் அடுக்குவார், வெண்கலங்கள் வீழும்போது வேண்டும் என்று பேணுவார், நம் கலங்கள் வீழும்போது நாரும் என்று போடுவார். அதாவது மண்பானை எல்லாம் விழுந்து உருண்டுடுச்சுனாக்க ஒண்ணுமில்ல ஒண்ணு அடுக்கி வைப்பாங்களாம். இப்ப மண்பானை கிடையாது, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். வெண்கலம் விழுந்தனா எடுத்து விலக்கி கிளக்கி பத்திரமா பலன்னு பண்ணி பத்திரமா வச்சுவாங்க, பேணுவார். வெண்கலங்கள் விழும்போது வேண்டும் என்று பேணுவார். நம் களம்னா நம்ம உடம்பு விழுந்துன்னு என்ன பண்ணுவாங்க, நாரும் என்று போடுவார். நாத்து அடிக்குன்னு சொல்லி ஒரு சுடுகாட்டுல கொண்டு போட்டுருவாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம இறந்துட்டோம்னா என்ன பண்ணுவாங்க, ஊரை கூடி ஒழிக்க அழிதிட்டு பேரை நீக்கி பிணமென்று பேரிட்டு, கூட இறந்துட்டாங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு சுத்தி இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் எழுதிட்டு பேரை நீக்கி பிணமென்று பேரிட்டு, என் பேர் சீதாராமனா இறந்துட்டேனாக்க என்ன எப்ப பணத்தை எப்ப எடுக்க போறீங்கன்னு தான் கேட்பாங்க. சூறைக்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, சூறைக்காடுனாக்க என்ன சுடுகாடை கொண்டு சுட்டிட்டு நீரிலில் மூழ்கி நினைப்பொழுந்தார்களே, அதாவது குளிச்சுட்டு வந்தோடனே மறந்துடுவாங்களாம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த பாடல் பார்த்துட்டோம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கேன். இல்ல இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த லென்ஸ் எம்டி பாயிண்ட், இங்க இருந்து 16 மாத்திரை சொன்னால 2 16 சொன்னால 2 16 64 32 அடுத்தது 64. இதை மூச்சு உள் வாங்கிட்டு 16 மாத்திரை அளவு மூச்சை உள் வாங்கி ரிட்டன்ஷன், அதாவது ஃபுல், இதுதான் உள் கும்பகம்னு சொல்றது. மூச்சை உள் வாங்கி உள்ளே அடக்கிக்கிறது. 64 மாத்திரை அளவு உள்ள அடக்கி 32 மாத்திரை அளவு வெளியே விடுறது. திரும்ப வெளியே விட்ட பிறகு வெளியில இருக்கிற காத்த உள்ள இழுக்காமே மறுபடியும் தம் கட்டி பிடிச்சிக்கிறது வெளி கும்பகம். இல்ல யாராச்சும் டவுட் இருக்கு அதுல? அதாவது இது இதுதான் இன்னைக்கு அட்வான்ஸ் கிளாஸ்ல நான் சொல்ல வேண்டி இருந்தது ஆக்சுவலி. ஓகே, நெக்ஸ்ட் அட்வான்ஸ் கிளாஸ்ல நீங்க இது ஒண்ணு சொல்லிடுங்க பிரபு. சரியா? இது பூரகம், இது உள் கும்பகம், இது ரோசகம், இது வெளி கும்பகம். இதுதான் நம்ம 16 மாத்திரை 64 மாத்திரை 32 மாத்திரை 64 மாத்திரைன்னு சொல்றோம். சரி, நான் 60 மாத்திரை என்ன? ஒரு மாத்திரை கண் சிமிட்டும் நேரம் அல்லது விடல் சுடுக்கும் நேரம். சரி, மகாமந்திரத்துக்கும் பிராணாயாமத்துக்கும் உள்ள என்ன இணைப்பு? கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரை தேவை, ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரை தேவை. அதாவது உயிரெழுத்துக்கெல்லாம் இது ஆன்னு சொல்லும் போது 1 மாத்திரை, ஆன்னு சொன்னா 2 மாத்திரை, அந்த மாதிரி கணக்குல இதை எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே என்று சொல்ல 32 மாத்திரை தேவை. ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று சொல்ல 32 மாத்திரை. மொத்தம் எவ்வளவு? 64 மாத்திரை. நம்ம அந்த 64 மாத்திரை முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாத்திரை, அதுதான் கும்பகம். பாதி மாத்திரை உச்சரிக்க 32 மாத்திரைகள் தேவை, அதுதான் பூரகம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரைகள் தேவை. சரி, இந்த மாத்திரை கணக்கெல்லாம் எப்படி பாக்குறது? அது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா? அடுத்தது மூச்சை உள் இழுப்பது, அதான் பூரகம். ஹரே கிருஷ்ணன் சொன்னாக்க 16 மாத்திரை வரும். மூச்சை உள் அடக்குவது உள் கும்பகம், முழு மந்திரத்துக்கு 64 மாத்திரை. மூச்சை வெளியிடுவது வெளி கும்பகம், பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது உள் கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை விடும் அந்த இழுக்கும் முறை பாம்பு சீறுவது அல்லது ஊறுவது போல இருக்க வேண்டும். இது அந்த இடத்துல ஒரு உபமானம் கொடுத்திருக்காங்க. பாம்பு அப்படியே இழுக்கணும், பாம்பு எப்படி சீறுதோ அது மாதிரி இழுக்கணும், மூச்சு இழுக்கும் முறை. அது மாதிரி இது விடும்போது மெதுவா ஊறுவது போல இருக்கணும். அடுத்து கண் பார்வை எப்படி இருக்கணும்னா ஊசி பார்வை. ஊசி கோர்க்கும் போது எப்படி பார்ப்பீங்க? அவங்க ஊசி கோர்க்கும் போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க நாசி தான் தெரியும். அதே மாதிரி பார்க்கணுமா. கையில ஜபமாலையை வச்சுக்கிட்டு நீங்க தலை குனியாம ஜபமாலையை பார்த்து ஜபம் செஞ்சு பாருங்க, அப்ப நாசியோட நுனி தெரியும். இது ஒன்னாவது இம்பார்ட்டன்ட் ரெக்குவயர்மெண்ட் ஃபார் த இது பிரணயாமா. இதுல எல்லாமே வந்துருது, நம்ம செய்யும் போது நம்மள அறியாம இதெல்லாம் வருது. சரி, இப்ப நான் இந்த மாத்திரை விஷயம் எல்லாம் பேசாம நம்ம பிராக்டிக்கலா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, நம்ம எப்போதும் என்ன பண்றோம், உள்மூச்சு வாங்கிட்டு ஒரு முழு மந்திரம் சொல்லிடுங்க. 64 வந்துருவாங்க. அங்க 5.75 செகண்ட். பிராக்டிக்கலா நான் மெஷர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நீங்க மெஷர் பண்ணி பாருங்க. அடுத்தது வெளிமூச்சு சாதாரணமா விடுங்க, எப்போதும் போல விடுங்க. எப்போதும் உள்மூச்சு வேகமா தான் எடுப்போம், வெளிமூச்சு மெதுவா தான் விடுவோம். அதனால அது பெருசா ரெண்டையும் கணக்குல எடுத்துக்க வேண்டாம். முழு மந்திரம் இங்க சொல்லுங்க. திருப்பி ஒரு முழு மந்திரம் சொல்லி
இது அந்த ஹோல் பண்ணுங்க. வெளிக்கும்பகம், உள்கும்பகம் வெளிக்கும்பகம் தெரியுது இல்லையா? உள்கும்பகம் வந்து மூச்சை உள்ள வாங்கி ஹோல் பண்றது உள்கும்பகம், மூச்சை வெளியே விட்டுட்டு மூச்சை உள்ள இழுக்காம ஹோல் பண்றது உள்கும்பகம். இப்ப நார்மலா நம்மளோட மூச்சு எப்படி இருக்கும்? இது இப்படி போயிட்டு திருப்பி இப்படி வந்துடும். பட் இந்த மாதிரி இது இருக்காது, இந்த மாதிரி ஹோல்ட் பண்ண மாட்டோம். இந்த 2 ஹோல்டிங் மட்டும்தான் நமக்கு என்ன 5.575 செகண்ட், 5.75 செகண்ட். இதுதான் நம்மளோட ஆயுள் சேமிப்பு. 11.5 வினாடிகள் ஒரு முழு சைக்கிள் சொல்லும் போது, இந்த உள்கும்பகம் வெளிக்கும்பகம் இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது 11.5 வினாடிகள் நீங்க ஆயுளை சேமிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு மகாமந்திரம் உச்சரிக்கும் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.75 வினாடிகள் ஆகிறது. ஒரு பிரணயாமத்தின் சேமிப்பு 5.75 17 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 டிவைடட் பை 2. ஏன்னா 2 மந்திரம் சொல்றீங்க ஒரு பிரணயாமத்துக்கு, 864 பிரணயாமம் வருது. அதுல ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.7. ஒரு நாளைக்கு உங்களால 2.75 மணி நேரம் உங்க ஆயுளை சேமிக்க முடியும். இது எப்படி? சரி, இந்த இடத்துல இன்னும் எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஒரு மனுஷன் வந்து 21,600 மூச்சு விடுறாங்க ஒரு நாளைக்கு. அந்த 21,600 மூச்சு நார்மல். இது அதுல வந்து எவ்வளவு நீங்க கும்பகம் பண்ணாரீங்களோ அவ்வளவுக்கு நீங்க ஆயுளை சேமிப்பீங்க. அதுதான் கணக்கு. நம்ம பாடி வந்து நம்ம ஹோல் பாடி டிசைன் டு பிரீத் so many millions of breath. அதுல எவ்வளவு நீங்க கும்பகம் அடக்கி இது பண்றீங்களோ, சேமிச்சு வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களோட உடம்பு அதுக்காக அது இது பண்றது, அது வீணா போகாது. அந்த அளவுக்கு நீங்க உங்களோட ஆயுள் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ ஒரு கணக்கு, ஒரு நபர் 5 வயதில் மகாமந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திர உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 69.4 ஆண்டு -5 65.4 ஆண்டுகள். மொத்த வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் இது சும்மா ஒரு கணக்கு போட்டிருக்கேன். நீங்களும் அவங்களுக்கு எவ்வளவு இது கும்பகம் வருதுங்கிறத நீங்க கணக்கு போட்டு கால்குலேட் பண்ணிக்கலாம். 16 சுற்றுகளுக்கு 77 ஆண்டுகளாகவும், 32 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 84 ஆண்டுகளாகும், 48 சுற்றுகளுக்கு 92 ஆண்டுகளாகும், 64 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. ஃபர்ஸ்ட் நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணப்ப மாதாஜி ஒரு பிக்சர் போட்டாங்க. இந்த பிக்சர் தான் போட்டாங்க. இல்ல ஹரே நாம கேவலம் கலேவ நாஸ்தேயே கதிரண்யத. அதாவது சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை. இந்த வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வேற வழியே இல்லையா என்னன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது வேற வழியே கிடையாது. நம்ம லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். திஸ் இஸ் ஒன் சொல்யூஷன். அதனால எல்லா பக்தர்களுக்கும் என்னோட வேண்டுகோள் என்னன்னாக்கா, இந்த ஹரே கிருஷ்ணா நாமத்தை இங்க 108 முறை ஜபிக்க சொல்லி ஒரு வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இங்க தொடர்ந்து செய்யுங்க. எவ்வளவுக்கு ஜாஸ்தியா சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சரியாகும். இதுல முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்ல இருந்தனாக்கா, அடுத்தது உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றன்னு சொல்றார். இதுல இவரு பிரபு பாவாதே சொல்லியிருக்காரு. இதுல வந்து என்ன, யமம் நியமம் வெளிப்புற பண்புகள் உட்புற பண்புகள் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் பண்ணணும்னாக்கா முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து உணவு கட்டுப்பாடுகள் ஆரம்பிச்சா சரியா இருக்கும். இப்ப உணவு கட்டுப்பாடுன்னா என்ன? இப்ப கிருஷ்ணருக்கு வந்து படைக்கும் போது நான் ஏதாச்சும் ஒரு மட்டன் சிக்கன் வச்சு படைக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப நான் வந்து சரியான உணவுகளை தான் படைக்கணும். அதையும் நான் உணவு உட்கொண்டு ஆரம்பிச்சாக்க உணவு கட்டுப்பாடு வந்துருது. இந்த யமம் நியமம் அதுல இருந்து ஆரம்பிக்குது. உணவு கட்டுப்பாடு இருந்தாக்க நம்ம காமம் கோபம் எல்லா கட்டுப்பாடுகளும் வந்துடும். அந்த ஒவ்வொரு இதுக்கும் காமம் கோபம்லாம் ஒரு சில உணவுகளுக்கும் அதுக்கும் ரொம்ப ரிலேஷன்ஸ் இருக்கு. வெளிச்சுவாசத்தோடு கூடிய இப்ப இது கும்பகம்னு சொல்றோம்ல, இதுதான் அவங்க சொல்றாங்க கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றன. அப்ப என்ன ஆயிடுது, இங்க கேட்கிற யமம் நியமம் ஆசனம் பிரயாமம் எல்லாமே வந்துடும் வரிசையா. தியான நிலை சமாதி நிலைக்கு வந்துட முடியும். அதனால இது ரெண்டும் தான் முக்கியம். அதனாலதான் அந்த கிளீனா இந்த ஒரு பாயிண்ட் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சமாதி நிலை அடையிறதுக்கு இதெல்லாம் முக்கியம். சரி, இந்த உணவு கட்டுப்பாடு பண்ணி என்னோட லைஃப்பை நான் இன்க்ரீஸ் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? அதுலதான் அந்த ஒரு அழகா ஒரு இடத்துல அவர் இதுலயே சொல்லியிருக்காரு. இதுலயே போனாக்கா புக்ல படிச்சா படிக்கலாம். அது ஆக்சுவலி நீங்க எவ்வளவு காலம் பக்தர்கள், எஸ், நீங்க ஆயுள் காலம் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும். அதுதான் மெயின். இது ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. சோ நம்ம எவ்வளவு நாள் இருக்கிறன்றதை விட
நாம் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஹெல்த்தியா இருக்கணும். அதுதான் ஆமா. மிக முக்கியம். அதுக்குதான் அதுல என்ன திருமூலர் ஒரு பாடல் பாடியிருப்பாரு, உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். அதாவது உடம்பாருன்னு சொல்றது உடம்பு. நம்ம உடம்பு அழிஞ்சதுன்னா உயிர் அழிஞ்சிரும். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். மெய்ஞானத்தை சேர முடியாது நம்மளால. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே பாடியிருக்காரு. அதனாலதான் ஒரு 3000 வருஷம் ஆண்டுட்டு 3000 இது செய்யுள் பாடியிருக்காரு இதை பத்தி. அதனால உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேன். அடுத்த பாடல் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டுகொண்டேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. அதாவது இப்ப நாங்க கீதையில என்ன சொல்றோம், உள்ளர வந்து பரமாத்மா இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா? அவர் அப்பயே அதை எழுதியிருக்காரு. உள்ளுக்குள்ளே உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கண்டான் என்று உடம்பினை யானிருந்து, அதாவது பரமாத்மா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறாரு. அதனால அந்த உடலை சுத்தமா வச்சுக்கணும், உடலை மனசை சுத்தமா வச்சுக்கணும், அந்த உடம்பை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு சொல்றாரு. Thank you so much for listening to me. Thank you பிரபு. Thank you. நீங்க நீங்க நெக்ஸ்ட் அட்வான்ஸ் கிளாஸ்ல இது ஒரு வாட்டி எடுத்துருங்க பிரபு. இந்த பாட்டு தான் நான் சொல்லல ஆக்சுவலி இன்னைக்கு. இட் வாஸ் நாட் கிளியர் ஃபார் மீ ஃப்ரம் த புக். சோ நீங்க இதை அனலைஸ் பண்ணி எழுதிருக்கீங்க. நிறைய புக்ஸ்ல இருந்து எடுத்திருக்கறதுனால எனக்கு பேசிக்கா நானும் பிராணாயாமம் பிராக்டிஸ் பண்றதுனால எனக்கு அது புரிஞ்சிச்சு. எனக்கு நல்லா யார் எந்த மந்திரங்கள் சொன்னாலுமே மகா மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. அந்த மந்திரத்தை விட்டுட்டு இந்த மந்திரம் மட்டும் சொல்லுன்னு நான் சொல்ல மாட்டேன். சரி, அவரவர்களுடைய நம்பிக்கையை நான் என்னைக்குமே இது பண்றது கிடையாது.